Hi, this is Navraj Parthiban with Trending Terrace Tamil. இந்த வீடியோவில் Electrosteel Castings Limited இந்த கம்பெனி பற்றி பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி டெக்னிக்கலாக வாங்குகிற இடத்துல இருக்குது. ஸோ அந்த கம்பெனி பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். 1955 வருஷம் இன்கார்பரேட் ஆன இந்த கம்பெனி டக்டைல் அயன் பைப்ஸ், அதாவது இந்த டக்டைல் அப்படின்ற பேர் வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். தமிழில் வந்து நீர்த்து போகக்கூடிய இரும்பு கம்பி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இந்த டக்டைல் அயன் பைப்ஸ் இந்த மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறாங்க. அதெல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பன் பைப்ஸ் அப்படின்னு சொல்கிறது, அதாவது இந்த வாட்ரு அண்டு கேஸு இதெல்லாம் போகக்கூடிய இந்த பைப்பு, இந்த இண்டஸ்ட்ரியில் உபயோகப்படுத்துகிற இந்த பைப்பு, அதாவது மாதிரி ஃபயர் ஃபைட்டிங்ஸ் சிஸ்டத்தில் உபயோகப்படுத்துகிற அந்த மெட்டீரியல், அதே மாதிரி இந்த டக்டைல் அயனில் இருக்கிற இந்த ஃபிட்டிங்ஸு அண்ட் அந்த சாக்கெட் அண்டு ஸ்பைக்காட் அப்படின்னு இந்த புஷ்ஷு அண்டு ஜாயின்ஸு இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா ECL அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கம்பெனியும் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. எலக்ட்ரோஸ்டீல் அண்ட் ஸ்டீல்ஸ் லிமிடெட் அப்படின்ற பேரில். அந்த கம்பெனி வந்து வேதாந்தா குரூப் இருக்கிறாங்க இல்லையா, அந்த வேதாந்தா குரூப் வந்து கையகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி என்ன ஆச்சுன்னே தெரியல. அதில் அந்த கம்பெனி அதுக்கப்புறம் வந்து டீலிஸ்ட் பண்ணாங்க. டீலிஸ்ட் பண்ணி அந்த கம்பெனி காணாமையே போயிடுச்சு. பட் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கம்பெனி. 1955 வருஷத்தில் இன்கார்பரேட் பண்ணி அதுலேருந்து கண்டினியூவாக ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வாங்குகிற இடத்துல இருக்குது. அதுக்கு முன்னால் இந்த கம்பெனியினுடைய ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி வந்து காஸ்டிங்ஸ் அண்ட் ஃபோர்ஜிங்ஸ் இந்த இண்டஸ்ட்ரீஸில் தான் இருக்கிறாங்க. இப்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற விலை வந்து 68 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியினுடைய மார்க்கெட் கேப் 4077 கோடி ரூபாய், என்டர்பிரைசஸ் வேல்யூ 6293 கோடி ரூபாய், EPS 4.97, ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PE ரேஷியோ வந்து 13.8, அதாவது 13.80. இண்டஸ்ட்ரி PE விட கம்மியாக தான் இருக்குது. இண்டஸ்ட்ரி PE வந்து 28.36. புக் வேல்யூ விட இப்போ இந்த கம்பெனி வந்து குறைவான விலையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. புக் வேல்யூ 74 ரூபா 55 பைசா. புக் வேல்யூ விட ஒரு கம்பெனி குறைவான விலையில் கிடச்சிது அப்படின்னா அந்த கம்பெனி வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்றது வந்து ஒரு ஜென்ரல் ரூல்ஸு. ஆனால் அதே நேரத்தில் வந்து எல்லா கம்பெனியுமே வந்து நிறைய கம்பெனி வந்து புக் வேல்யூக்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. புக் வேல்யூக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற எல்லா கம்பெனிகளுமே வந்து நல்ல கம்பெனியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து புக் வேல்யூக்கு கீழே ஒரு கம்பெனி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் என்ன பிரச்சனை அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் எலக்ட்ரோஸ்டீல் காஸ்டிங்ஸை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த கம்பெனி வந்து டெக்னிக்கலாக நல்லா இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அடுத்ததாக இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் டிவிடெண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.31% வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃபேஸ் வேல்யூ வந்து ₹1 ஃபேஸ் வேல்யூ இந்த கம்பெனி. அதேமாதிரி இந்த கம்பெனி வந்து நம்ம ஃபினான்ஷியலாகவும் பார்த்துருவோம். இந்த கம்பெனியினுடைய ஃபினான்ஷியலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய ஒரு நிமிஷம் ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய டோட்டல் அசட்ஸ், அதாவது கரண்ட் அசட்ஸை மட்டும்தான் வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்குவோம். கரண்ட் அசட்ஸை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியினுடைய கரண்ட் அசட் 4313 கோடி ரூபாய் வந்து கரண்ட் அசட் இருக்குது இவங்களுக்கு. லயாபிலிட்டிஸ், அதாவது கரண்ட் லயாபிலிட்டிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2941 கோடி ரூபாய் இருக்குது. இது கூட நான் கரண்ட் லயாபிலிட்டிஸை வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு 1193 கோடி ரூபாய் இருக்குது. இந்த 1193 கோடி ரூபாய் கரண்ட் லயாபிலிட்டியும் நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்களோட அசட்டுக்கும் இவங்களோட லயாபிலிட்டியும் ஈக்குவலாக தான் இருக்குது. அடுத்தது இந்த கம்பெனியினுடைய ஷேர் ஹோல்டிங் பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர் வந்து ஒரு 44% ஷேர்ஸை வந்து வச்சுருக்கிறாங்க. பப்ளிக் கிட்ட ஒரு 55% ஷேர்ஸ் இருக்குது. FPI அண்டு FIIs வந்து ஒரு 15% ஷேர்ஸ் வச்சுருக்காங்க. DIs கிட்டையும் இந்த ஷேர்ஸ் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2% ஷேர்ஸ் வந்து DIs வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. இந்த கம்பெனி இப்போ நம்ம வாங்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த கம்பெனியை வாங்கிறதுக்கு முன்னால் ஒரு தடவை நீங்களும் உங்கள்
ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த கம்பெனி மறுபடியும் வாங்கலாம். இப்போ நாம் வந்து இந்த கம்பெனியினுடைய சார்ட்டை பார்க்குறோம். இப்போது 50 டே மூவிங் ஆவரேஜ், அந்த 50 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே போய் கிட்டத்தட்ட 50 டே மூவிங் ஆவரேஜ் ஒட்டுன மாதிரியே ட்ரேட் ஆகிட்டு இருந்துருக்குது. 50 டே மூவிங் ஆவரேஜ் ஒட்டுன மாதிரியே ட்ரேட் ஆகிட்டு இருந்து இந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்குதுன்னா ஒரு 67 ரூபாய்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிறப்ப வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ 67 ரூபாய்க்கு மேலே வந்து இப்போ ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா 67 ரூபாய்க்கு மேலே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த கம்பெனியை வாங்கலாம். ஓவர் பாட் ஜோனில் தான் இருக்குது இந்த கம்பெனி. ஆனால் தைரியமாக இந்த கம்பெனியை வாங்கலாம். 67 ரூபா அப்படின்ற இடத்துல இந்த கம்பெனியை வாங்கிட்டோம் அப்படின்னா டார்கெட்னு வந்து பார்த்தீங்கன்னா 67 ரூபாய்க்கு மேலே வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. 67 ரூபாய்க்கு வாங்கணும், 67 ரூபா 68 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கணும் அப்படின்னா அந்த கம்பெனியோட டார்கெட் 88 ரூபா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 83 ரூபாயிலிருந்து ஒரு 85 ரூபா அந்த ரேஞ்சில் நியர்பை 88 அந்த அதுக்குள்ளே வந்து இந்த கம்பெனி 83 84 அந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸிட் ஆகிடணும். இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 54 ரூபாய்க்கு கீழே க்ளோசிங் பேசிஸில் வந்து நம்ம ஸ்டாப் வைக்கணும். இந்த 54 ரூபாய்ங்கிறது வந்து 21/7/2023 அந்த அன்னைக்கு வச்ச லோ வந்து பார்த்தீங்கன்னா 54 ரூபா 15 பைசா. அந்த லோவுக்கு கீழே வந்து நம்ம வந்து ஸ்டாப் மெயின்டைன் பண்ணலாம். ஸ்டாப் மெயின்டைன் பண்ணிவிட்டு இந்த கம்பெனி இந்த இடத்துலையே வந்து வாங்கலாம். டார்கெட் 88 ரூபாய், நியர்பை 88. நான் நாளைக்கு சொன்ன மாதிரி 83 ரூபாயிலிருந்து ஒரு 85 ரூபாய்க்குள்ள இந்த இதிலிருந்து எக்ஸிட் ஆகிடணும். 54 ரூபாய்க்கு கீழே வந்து ஸ்டாப் வச்சு இந்த கம்பெனி வந்து வாங்கி வைக்கலாம். இது வந்து எங்களோட ரெக்கமெண்டேஷன் தான். நாங்கள் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஸோ இந்த கம்பெனியை வாங்குறதுக்கு முன்னால் நீங்களும் ஒரு தடவை உங்கள் ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்டை முன்னாலே சொன்ன மாதிரி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைஸரையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த கம்பெனியை வாங்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் ட்ரெண்டிங் ட்ரேடர்ஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாம் ரெக்கமெண்ட் பண்ணுற வீடியோஸ் நிறைய உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி. மீண்டும் ஒரு உபயோகமான ஒரு வீடியோவில்